ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூங்கிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் எழுப்பி வா ஒரு பைக் ரைட் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு ஃபஸ்ட்டு போய் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் அடிச்சுட்டு ஜிடி நாயுடு மேம்பாலம் இருக்குல்லங்க, அங்கே தாங்க போனோம். இந்த மேம்பாலம் உப்புளிப்பாளையத்தில் ஸ்டார்ட் ஆகி கோல்டு வின்ஸ் வரைக்கும் இருக்காமா, கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் இருக்காமாங்க. ரொம்ப பெரிய மேம்பாலமாமா. ஆல்ரெடி நாங்கள் இதில் வந்திருந்தோங்க, எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல. சரி இன்றைக்காச்சும் கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு பைக் ரைடு வந்துட்டோங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்ட் அப்படியே பேசிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தோங்க. எங்கள் கூட அவரோட ஃப்ரெண்டும் அவரோட ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அவங்களும் பாப்பாவை தூக்கிட்டு வந்திருந்தாங்களா, அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுது. திடீர்னு பார்த்தா மழை வந்துருச்சுங்க. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சோங்க. சரி பாப்பா வராங்க, அவங்களும் நனைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கே ரிட்டன் போயிட்டோங்க. ஃப்ரிட்ஜ் மலர் கலர் லைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. சரி மழைக்கு இதமாக சூடாக போய் ஒரு லெமன் டீ, சால்ட் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே செல்ஃபி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த மாதிரி கியூட் வீடியோஸ் பார்க்குறப்போ ஃப்ளோஜர் பியூட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.